Hi everyone, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி டாய் vlog தான். அதோட பார்ட் 2 அதுல பாதி வந்துட்டு இதுல வந்து காட்டலாம், இதெல்லாம் காட்டலையோ அதை வந்து இதுல காட்டலாம்னு ஒரு டிசைட் பண்ணிட்டு தான் மறுபடியும் இந்த vlog வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஓகே, நம்ம இப்போ பார்க்க போறது மித்ரன் யூஸ் பண்ற கார் அந்த அது மாதிரி யூஸ் பண்றதெல்லாம் காட்டுறேன். I am very happy. Start music. இதுதான் வந்து நாங்கள் மித்ரனுக்காக வாங்கினோம், பர்த்டே அப்போ வாங்கினது. இது வந்துட்டு உடைய ரேட் வந்து நாங்கள் வாங்கினது 9,000, பட் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 15,000 to 18,000 கிட்ட வரைக்குமே இருக்குது. இதில் நிறைய மாடல்ஸும் இருக்குது. நாங்கள் வாங்கினது வந்து இந்த மாதிரி ஜீப் மாதிரி மாடல் வாங்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அப்போ தான் இது ஓப்பன் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி உட்கார்ந்தா கூட வந்து கால் இடிக்காது, பார்க்கவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா வெயிட்டும் வந்து தாங்குவோம் கம்பேர்ட் டு தட். அந்த நிறைய மாடல் வச்சுருக்காங்க கார்லாம். ஸோ நாங்கள் இது வாங்கணும். இன்னும் கொஞ்சம் பெரிய பையனானா கூட வந்து ஓட்டணும் அப்படின்றதுனால, என் பையன் கொஞ்சம் ஹைட்டாக வளருவான்னு தோணுச்சு. ஸோ அதனால் கால் இடிக்கக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி ஜீப் மாதிரி வாங்கினோம். காரு அதுவும் இது வந்து 2 பேர் கூட உட்காரலாம். எங்கள் வீட்லேயே பசங்க உட்காந்து விளையாடுவாங்க. ஸோ நல்லா இது வெயிட்டும் வந்து நல்லா தாங்குது. இதை ஆன் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ இங்கே வந்து பேட்ரி போடணும். இதுக்கு வந்துட்டு பின்னாடியும் வந்து லைட் எரியும், ஃப்ரண்ட்லேயும் லைட் எரியும், செம்ம பவர்ஃபுல்லாக எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாங்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். 40 kgs வரைக்குமே இதில் உட்காரலான்னு சொல்கிறாங்க. இது அனுக்குன்னா நார்மல் காரோட ஹார்ன் சவுண்ட் மாதிரி. இதில் வந்து பண்ணால் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியான சாங்ஸ் வரும். குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு 4-5 சாங்ஸ் வந்து பாடுது அதிலே. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்து இதில் இருக்குது. இந்த மாதிரி ஃபோன் கனெக்ட் பண்ணி நம்ம USB கேபிளால் கனெக்ட் பண்ணி நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணி சாங்ஸும் நமக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ குழந்தைங்களுக்கு அது மாதிரியும் யூஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு ஆன் அண்ட் ஆஃப். இதுக்கு வந்து ரிமோட்டும் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு மேனுவலாகவும் வந்துட்டு அவங்களே ஆப்ரேட் பண்ணி ஓட்டலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்க வந்துட்டு ஓட்டலாம், பட் சின்ன பசங்க வந்து நம்மளே ஹேண்டில் பண்ணி ஓட்டினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சீட் பெல்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம இதை ஆன் பண்ணி விட்டால், ஆன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும்தான் போகும். சும்மா கொஞ்ச நேரம் வந்து குழந்தைங்க வந்து ஓட்டாமல் இருக்கும் போது இப்படியும் வச்சு விளையாட்டு காட்டிக்கலாம் நம்ம. அவங்களே வந்து ஓட்டலாம். ஆக்சிலேட்டரும் இருக்குது, நல்லா இருக்குது. பட் வந்து இது குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நாங்கள் வாங்கினது வந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி அந்த டைமில் வந்து கொரோனா பீரியடில் வாங்கினதுனால நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க எங்களுக்கு. ஸோ வந்து 9,000 அந்த ரேஞ்சுக்கு வாங்கினேன். சென்னையில் தான் இந்த ஷாப்பு. நான் அந்த ஷாப்புடைய அட்ரஸ் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எங்கள் அத்தை வந்துட்டு மித்ரனுக்காக வாங்கி கொடுத்தாங்க இப்போ ரீசெண்டாக வீட்டுக்கு போனப்போ அவனோட பர்த்டேக்காக. இந்த மாடல் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் சைக்கிளை விட இது தான் வாங்குறாங்க. ஏன்னா வந்து சைக்கிள் கூட வந்து சின்ன பசங்களால் டக்குன்னு ஓட்ட தெரியல, ப்ளஸ் வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கீழே வரைக்கும் நல்லா சூப்பராக உட்காந்துக்கலாம். பசங்க வந்து உட்காந்துட்டு கால் இது மேலே வச்சுட்டு இதை வந்து ஜஸ்ட் இப்படி திருப்பினாலே போதும், அது ஃபுல்லாக அப்படியே வந்து ஓட்டிகிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். எல்லா பசங்களுமே ஓட்டலாம், சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் சூப்பராக ஓட்டலாம். இது நல்லா இருக்குது. இந்த டைப் வந்துட்டு நல்ல மாடல். இது இப்போது நியூவாக வந்து இது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே தெரியும், ஆஸ் யூஷுவல் சைக்கிள். இது வந்து 3+ அந்த மாதிரி. பட் வந்து எங்கள் அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. 1 இயருக்கு வாங்கலை, பட் 3 இயருக்கு வாங்கிட்டாங்க அவங்க பேரனுக்கு. இது வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிறது இருக்குது. என் பையன் எல்லா ரிமோட்லேருந்து எது இருக்கோ பொம்மை எல்லாத்தையும் இது உள்ளே போட்டு வச்சுப்பான். இது இன்னும் வளரணும், காலேஜில் என் பையனுக்கு. ஸோ வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் இது ஓட்டுறதுக்கு. இதுவும் வந்துட்டு சூப்பராக இருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாக் வந்துட்டு இது காலங்காலமாகவே இருக்குது. என் ஹஸ்பண்ட் சின்ன வயசில் கூட வச்சுருந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்துட்டு நல்லா இருக்குது. நிறைய கலர்ஸ் கூட இருக்குது, பிங்க் அந்த மாதிரி. பட் வந்துட்டு இந்த கலர் தான் வந்து டாக் பார்க்க வந்துட்டு ரியலாக டாக் மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் அதனால் இது வாங்கினோம். என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க இது கொஞ்ச நாள் தான் வரும், வந்து ஒரு 2 வாட்டி தூக்கி போட்டால் வந்து உடஞ்சிரும், அதுக்கப்புறம் ஒர்க்கே ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து இது எத்தனையோ வாட்டி கீழே தூக்கி போட்டும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது, இன்னும் வரைக்கும் நல்லா தான் இருக்குது. என் பையன் வந்து விளையாடுவான். சின்ன வயசில் ஒரு இது அவங்க லே அவுட் பண்ணுறேன், படுத்துட்டு விளையாடும் போது வந்து டாக் ஃப்ரெண்டில் போயிட்டு இப்படி பண்ணி விளையாடும், அப்படியே பார்த்துட்டே இருப்பான் என்னது இது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொலைக்காக நான் லே அவுட் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜைலஃபோன். இது வந்து இப்போ வாங்கி கொடுக்காம இருக்கிறதே நல்லது. பிகாஸ் வந்து குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப நாள் நாங்கள் யூஸ் பண்ணல. என் ஹஸ்பண்ட் நான் வந்து அவசரப்பட்டு வாங்கிட்டாங்க. இது வந்து கண்ணில் குத்திடுவாங்க, வாய் உள்ள இப்படி விடுவாங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக தான் யூஸ் பண்ணணும். அப்பப்போ வந்து தூக்கி போட்டு தொலைஞ்சு போயிடும். ஸோ வந்துட்டு இப்போ கொஞ்ச நாள் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு 3+ ஏஜ் ஆனால் ஓகே. இப்போ 1 இயர் கிட்ஸ்லாம் வந்துட்டு இதுக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேப் ஷார்ட். இது வந்து நாங்கள் ரீசெண்டாக வந்துட்டு நானும் மித்ரனும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கினது.
ஒரு ஷாப்பில் வாங்கினோம். வெளியே போயிருந்தப்போ ஷாப்பில் நாங்கள் இது வாங்கினேன். இது வந்து ஒரு ஷாப்புக்குள்ளே போயிட்டு வந்து அவங்க நிறைய டாய்ஸ் இருந்தால் அவனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா அவன் இந்த ஷேப் ஷார்ட்டஸ்லாம் வந்து எடுத்து காமிச்சிட்டு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டான். ப்ளஸ் வந்து அவனுக்கு வெஹிக்கல்ஸ் இந்த மாதிரி ஆட்டோ கார் அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்குது. ஸோ வந்து ஒரு ஆட்டோ ப்ளஸ் வந்துட்டு இந்த ஷேப் ஷார்ட்டர் வந்து நாங்கள் வாங்கினோம். ஸோ அவனுக்கு இஷ்டப்படி ஓகே குழந்தைங்க எது விரும்புகிறாங்களோ அது வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு. இது விலை கம்மி தான், 45 rupees சம்திங் அந்த மாதிரி தான். இதை வச்சு நம்ம வந்து ஸ்டார் இதுதான் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷனல் டாய் மாதிரி இருக்கு. நம்ம வந்துட்டு அந்த மாதிரி கொடுத்தாலும் குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு. இது பார்த்தா மோஸ்ட்லி வந்துட்டு நான் சொன்ன மாதிரி என் பையன் அதிகமாக டாய்ஸ் வச்சு விளையாட மாட்டான். ஸோ வந்துட்டு ஒரு நாள் வெளியே போகும்போது இங்கே நிறையா வந்து ஷாப்ஸ்லாம் இருக்கும் போது குழந்தைங்களை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு பொம்மை வேணுமான்னு சொல்லி விட்டுட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் விற்கும் போது கூட வந்துட்டு என் பையன் எதுவும் கேட்கவே மாட்டான். ஆனால் வந்துட்டு நான் ரீசெண்டாக ஒரு வாட்டி வெளியே கூட்டிகிட்டு போகும்போது வந்து கை காமிச்சு ஃபஸ்ட்டு கேட்டான்னு சொல்லிட்டு சரி என்ன கேட்குறான் அப்படின்னு பார்த்தா இவனுக்கு வந்து சாஃப்ட் ஆகினா கொஞ்சம் பிடிக்குது. அதனால் வந்து அவன் கேட்டதுனால இந்த குட்டி சாஃப்ட் ஆகி அவன் ஃபஸ்ட் டைம் கேட்கறதுனால இது வாங்கி கொடுத்தேன். ஸோ இது வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் பப்பட் வந்துட்டு என் பையனுக்கு வந்துட்டு ஒரு 3rd month 4th month அந்த டைமில் வாங்கினோம். அப்போ தான் கொஞ்சம் ஐபால்லாம் வந்துட்டு அவங்களுக்கு இப்படி பார்க்கறதுக்குலாம் வந்து தெரியும். ஸோ நாங்கள் இந்த மாதிரி ஆக்ஷன் காமிச்சு வந்து பேசினா இப்போ கூட வந்துட்டு நாங்கள் அந்த மாதிரி மிமிக்ரிம் பண்ணிட்டு இதெல்லாம் வச்சு பேசினா வந்து குழந்தைங்க ஹஹான்னு சொல்லி சிரிப்பாங்க. ஸோ வந்துட்டு இதுவும் வந்து நல்ல ஒரு இது சின்ன குழந்தைங்க வந்துட்டு நல்லா இப்படி பார்க்கணும் நம்ம லிசன் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதெல்லாம் வந்து வாங்கி இது பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு குழந்தைகிட்ட அந்த வாய்ஸை வந்து இது பண்ணி ஸ்டோரிஸ் இந்த மாதிரி சொன்னால் ரேபிட் இது வந்து காம்போவில் தான் வாங்கினேன் நான். இது ரெண்டுமே 2 கலர்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பில்லோ இது வந்துட்டு எங்கள் மித்ரனோட தாத்தா வாங்கி கொடுத்தாங்க மித்ரனுக்கு. இது வந்துட்டு டாய்ஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் வந்துட்டு அவனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். இது சாஃப்டாக இருக்கிறனால என்னவோ தெரியல, அப்பப்போ கூப்பிட்டு ஏதாச்சும் கேட்டால் வந்துட்டு வந்து அதில் படுத்துட்டு அப்படியே விளையாடுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கும் மேபி வந்து பிடிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பில்லோ வந்து என் பையனுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டு புக்ஸில் இந்த மாதிரி ஃபினிச் ஏதாவது காமிச்சா கூட வந்துட்டு கிவின்னு சொன்ன உடனே குடுன்னு போய் இந்த இதை வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுவான். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி டாய் இல்லை, பட் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இதை வச்சு விளையாடுறதுக்கு வந்து பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மித்ரன் கிட்ட மாதிரி வந்துட்டு பால்ஸ் இன்னொன்று இருக்குது, பிங்க் கலரு, இந்த எல்லோ பால் 2 இதுவும் வச்சு ஒரு 7 month 5 month அப்போ வந்து விளையாடுற லேஅவுட்டும் உங்களுக்கு வந்துட்டு நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரி பால்ஸ் வாங்கி கொடுத்தா பசங்க வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோமோ நம்ம கையில் தூக்கி போட்டால் அதே மாதிரி பண்ணுவாங்க, நம்ம காலால் எடுத்து வச்சு விளையாடி காமிச்சா அதே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொடுக்கும்போது வந்துட்டு கையில் விளையாடுறது காலை விளையாடுறது அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுங்க. ஸோ அவங்களும் பண்ணுவாங்க. தஞ்சாவூர் பொம்மை இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இது இப்படி கீழே வச்சா இது வந்து உடையாது. ஸோ அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தா வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு இப்படி ஆடும்போது பார்ப்பாங்க விளையாடுவாங்க. பட் வந்துட்டு கீழே விழுந்தா அது மண்ணுன்றதுனால உடஞ்சிரும். பட் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயே உடையாது. ஸோ இது மாதிரி வந்து வாங்கி கொடுங்க. என்கிட்ட அதுவும் இருக்குது, நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மித்ரனுக்கு இதுவும் வந்துட்டு ஒரு கிஃப்ட் மாதிரி தான் வந்துச்சு. இது வந்துட்டு மங்கி எல்லாருமே வந்துட்டு சின்ன வயசில் நம்ம விளையாடும் போதே வந்துட்டு மங்கி ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி வந்து ஃபேமஸான ஒரு டாய். ஸோ அதே தான் இது ரீமிக்ஸ் மாதிரி இருக்குது. இதுவும் வந்துட்டு நல்ல ட்ரம் சவுண்டு வந்து பயங்கர சவுண்டாக கேட்கும். இது ப்ளஸ் வந்துட்டு ஒரு சாங்கும் பாடிக்கிட்டே வந்துட்டு விளையாடும். இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு ஒரு என்னன்னே தெரியல என்ன அனிமல்னு. ஸோ இதுவும் வந்துட்டு இந்த மாதிரி சுத்தம் பின்னாடி வந்து இதில் லைட் எரியும். இந்த மாதிரி இழுத்து விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விளையாடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்துட்டு இந்த கலெக்ஷனும் இருக்குது, தஞ்சாவூர் பொம்மை. இது வந்துட்டு நான் இன்னும் அவளுக்கு கையில் விளையாடுறதுக்கு கொடுக்கவே இல்லை. எங்கள் அப்பா வந்துட்டு ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் வந்துட்டு நல்லாயிருக்கும் விளையாட, பட் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் வச்சு விளையாடுறதுக்கு. ஸோ வந்துட்டு நான் இப்போதைக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து ஊதுவாங்க நம்ம ஊதி காமிச்சா. இதில் வந்துட்டு இது நார்மல் இதே மாதிரி பாட்லேயும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்துட்டு அதில் கொஞ்சம் ஊதினா தான் நல்லா சவுண்டு வரும், கிளி மாதிரி கத்தும். இது வந்து பிளாஸ்டிக்கில், இன்னொன்று வந்துட்டு பாட்டில் இருக்குது. இது வந்துட்டு என்னோட டாய் தான். இது வந்து சோலாரில் இது பண்ணோம், டான்ஸிங் டால். இது மாதிரி வந்துட்டு அழகாக வந்து டான்ஸ் ஆடும். சன்லைட் பட்டா வந்துட்டு அது பாட்னா ஆடிக்கிட்டே இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து வாங்கினேன் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரோப்ளைன் வந்துட்டு சூப்பராக இருக்கும் இதோட இது விளையாடும் போது வந்து நல்லாயிருக்கும். இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என் பையன்கிட்ட வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்ககிட்ட இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சின்ன ஆட்டோ. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு ஆட்டோலாம் ரொம்ப பிடிக்கும், ஆட்டோவில் போகணும் அந்த இதெல்லாம் சொல்லுவேன். ஸோ வந்துட்டு அவனுக்கு பிடிக்குமேன்றதுனால இந்த சின்ன ஆட்டோ வந்து வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாக்ஸ் இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து எஜுகேஷனல் டாய் மாதிரி நம்ம செட் பண்ண சொல்லி கொடுத்தீங்கன்னா வந்து பண்ணுவாங்க. கொஞ்சம் நாளைக்கு பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே டோர் அடிச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நாள் கழிச்சு மறுபடியும் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து செட் பண்ணுவாங்க. என்கரேஜ் பண்ணால் வந்து குழந்தைங்க கண்டிப்பாக இதெல்லாம் உட்காந்து விளையாடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மைக்கு, இது பேட்டரி போடணும். இதிலே வந்துட்டு ஆன் ஆஃப் ப்ளஸ் வந்து கிளாப் சவுண்ட் இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு மியூசிக்கும் வந்து இருக்கும், விசில் அந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வந்து கேட்கும். இது வந்துட்டு குழந்தைங்க சும்மா வந்து கத்தும் போது இப்படி வச்சு பண்ணாங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து சவுண்ட் இருக்குது, இது என்ன கேட்குது அப்படின்ற மாதிரி வந்து திங்க் பண்ணி விளையாடுவாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு நல்லாயிருக்கு.
இது வந்துட்டு இதுவும் ஒரு வந்து எஜுகேஷனல் டாய் மாதிரி தான். இந்த மாதிரி ஏபிசிடி போர்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்துட்டு பசில் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட கொடுத்தா அவங்களே வந்துட்டு கொஞ்சம் பெரிய குழந்தைனா டக்குன்னு வைப்பாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஏபிசிடியே தெரியாது. ஸோ வந்து நம்ம வந்துட்டு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம கே வந்து வை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஓ இதுதான் கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் வந்து காயின் நிறைய தொலைஞ்சு போகும். சரி நீங்கள் வந்துட்டு ஒரு செப்பரேட்டாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டு சேஃபாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் உட்காந்து நல்லா விளையாடுவாங்க. எஃப் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அவங்களே வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதுவும் வந்துட்டு ஒரு நல்ல டாய். ஸோ இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே தான் சேம். இதுவும் வந்துட்டு ஒரு ப்ளே மேட்டு. அவங்களுக்கு வந்துட்டு லே அவுட் பண்ணி காட்டுறேன். இது வந்து ப்ளே மேட் எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து நம்ம உட்கார வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நம்ம போய் உட்காந்து டாய்ஸ் வச்சும் விளையாடலாம். ப்ளஸ் இதில் இருக்கிறதே வந்துட்டு ஏபிசியும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால கலர்ஸும் வந்து காட்டலாம். ஸோ அந்த மாதிரி விளையாட சில பசங்க என்ன பண்ணுவாங்க, என் பையன் மித்திரன்லாம் வந்துட்டு எடுத்து இதெல்லாம் வந்துட்டு பிச்சு போடுவாங்க. ஸோ இது ஒன்று தான் வந்து இதில் இந்த மாதிரி தனியாக வந்து செப்பரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எடுத்து மிஸ் பண்ணிடுவாங்க. சில இதில் வந்துட்டு ரொம்ப சின்ன இந்த மாதிரி சின்ன பீசஸ்லாம் இருந்ததுன்னா வந்து அதெல்லாம் வந்து தொலைஞ்சு போகும். ப்ளஸ் வந்து இது வாயில் வந்து கடிச்சிலாம் இழுப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்துட்டு ஓரளவுக்கு சில குழந்தைங்க ரொம்ப சமத்தாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு போட்டு ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணால் எல்லாத்தையும் பிச்சு போடுறது இந்த மாதிரி பண்ணிட்டதுனால நான் இன்னும் யூஸ் பண்ண எல்லாத்தையும் எடுத்து அப்படி பத்திரமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து நான் மித்திரனுக்காக வாங்கினேன். இது வந்து நம்ம சின்ன டென்ட் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். நாங்களே வந்துட்டு அவனுக்கு வந்து ஒரு டென்ட் ரெடி பண்ணியிருக்கோம். என்ன கார்பெண்டர் வச்சு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இது லைட் ஆஃப் பண்ணுங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ஸ் மாதிரிலாம் வந்து எரியும். நிறைய கலர்ஸும் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. அந்த டென்ட்டுக்குள்ளே நாங்கள் வந்து இதெல்லாம் வச்சு காமிச்சா வந்து ஸ்டார்ஸ் அந்த மாதிரி டாட்டாக இருக்கும். வந்து அது கொஞ்சம் நேரம் உள்ளே வச்சு விளையாடினா அது ஒரு நல்ல ஜாலியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் அந்த டென்ட்டு வந்து ஃபுல்லாக நாங்கள் இன்னும் சரியாக அரேஞ்ச் பண்ணல. அது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வ்ளாகில் வந்து இது இன்க்ளூட் பண்ணுறேன். இது சூப்பராக இருக்குது. எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலே வந்து ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு எல்இடின்னு கொடுத்துருக்கு. இது கலர்ஸ் வந்துட்டு அதிலே வருது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அடாப்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு அடியில் பேட்டரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து பேட்டரி தான் போட்டிருக்கேன். பவர் பேங்க் இருந்தால் அதுக்கு வந்து அட்டாச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். நைட்டும் வந்து ரூமில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வச்சுட்டா கொஞ்சம் நேரம் வந்து குழந்தைங்க இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டே கூட தூங்கிடுவாங்க. ஸோ இது மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேர் வந்துட்டு மித்ரனோட தாத்தா வந்து வாங்கினது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சேர் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்து உட்காந்துக்கலாம். ப்ளஸ் வந்து இதில் வந்துட்டு சீட் பெல்ட் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. பட் நாங்கள் அது வந்து யூஸ் பண்ணல. இதில் வந்து உட்காரும் போது வந்து ஜம்ப் பண்ணும்போது வந்து சவுண்டு கேட்கும். இந்த ஷூஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயும் வரும்போது என் பையன் உட்காந்து ஜம்ப் பண்ணுவான். ரீசெண்டாக வந்துட்டு குழந்தைங்க வந்து அந்த பல்லெல்லாம் முளைக்கிறதுனால வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கடிக்கிறதுனால இதில் இருக்க இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்லாம் உள்ளே போக சான்ஸ் இருக்கிறனால இப்போ வந்துட்டு யூஸ் பண்ணல. நீங்கள் இது மாதிரி குழந்தைங்களுக்கு டாய்ஸ் கொடுக்கும்போது இதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்றதுனால தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா வந்துட்டு குதிரையில் நிறைய பார்த்துருப்பீங்க. இது வந்து வாத்தில் எங்கள் வீட்டில் இருக்குது. இது நாங்கள் நியூவாக இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நாங்களே பெயிண்ட் பண்ணோம் இப்போது ரீசெண்டாக. பிகாஸ் வந்து இது வந்து மித்ரனோட அப்பா யூஸ் பண்ணது. அந்த காலத்தில் வந்து மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனால அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஜஸ்ட் பெயிண்ட் மட்டும் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இவங்க பெரியப்பா, இவங்க மித்ரனோட பெரியப்பா அப்பா எல்லோரும் யூஸ் பண்ணது. சரி நாங்கள் வந்துட்டு ஓல்ட் இஸ் கோல்டுன்றதுனால நாங்கள் மறுபடியும் எடுத்து வச்சுக்கிட்டதெல்லாம். ஸோ வந்து இதுவும் அழகாக இருக்குது. இதோ ப்ளஸ் வந்து இன்னொரு சேரும் எங்ககிட்ட இருக்கு. மித்ரனோட சித்தப்பா யூஸ் பண்ண சேர் வந்து அது இப்போ வந்து மித்ரன் யூஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இது ஒரு டாய் வந்து நிறைய வந்து கிளிட்டர் லைட் எல்லாம் நிறைய நல்லா எரியும். இந்த லேசர் லைட் மாதிரி வந்து கலராக எரியும். பட் இப்போ வந்து ஒர்க் ஆகலை. பட் அந்த டைமில் சூப்பராக இருந்துச்சு. நானே ரொம்ப நேரம் வச்சு விளையாடிட்டு இருப்பேன். பையனை விட ஜாஸ்தியாக. பட் இதில் வந்துட்டு ஏதோ உள்ள அந்த பேட்டரி போடணும் போல். அது காலியானதுக்கப்புறம் வந்துட்டு ஒர்க் ஆகலை. ஸோ நான் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி போடல. ஸோ அதனால் அப்படியே இருக்குது. இதுவும் வந்துட்டு சூப்பர் டாய். இது வந்துட்டு அங்கே வச்சுருக்கேன். இதுவும் வந்துட்டு என்னோட சித்தப்பா வாங்கி கொடுத்தாங்க. அந்த கார்லாம் வாங்கும்போது வந்து வாங்கினதுனால வந்து இதுவும் எல்லாமே கிஃப்ட் தான். அதே தான். இது வந்து பசில் வந்துட்டு இப்போ சால்வ் பண்ண முடியாது. சும்மா அப்படி வச்சு விளையாடிட்டு ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து பெரியவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் நேரம் இப்படி விளையாட வேணால் கொடுத்துக்கலாம். இது வந்து கிடச்சிச்சு. இது வந்துட்டு இந்த பால் தான் வந்து யூஸ் பண்ணணும். இதில் இருக்கிற பாலே வந்துட்டு போட்டால் தான் வந்துட்டு அது ஜம்ப் ஆகுது. ஸோ லட்டு கேட்ச்க்கு வந்துட்டு இந்த மாதிரி போட்டால் பால் இப்படி தான் வந்து விழும் தலை நிறைய.
ஸோ இது வந்துட்டு சூப்பராக இருக்கும். 2 இருக்கு இல்லையா, நான் இதில் மைக் போட்டிருக்கிறதுனால வந்து இப்போ நல்லா எடுக்க முடியல. ஸோ இப்படி போட்டுட்டு இந்த பால் இந்த பக்கம் வரும்போது நம்ம இப்படி பிடிச்சி விளையாடுவோம். இது பசங்களை விட நம்ம தான் விளையாடுவோம். என் பையன் சும்மா வந்து இப்படி பண்ணிட்டு விளையாடிட்டு இருப்பான். ஸோ இது வந்துட்டு சூப்பர். இது டாய் ஸ்டோரேஜ் பாக்ஸ். ஆக்சுவலாக வந்துட்டு இது கிஃப்ட் பாக்ஸாக வந்துட்டு அவன் பர்த்டே அப்போ வாங்கியிருந்தோம், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு ஓல்டு ஒரு நார்மல் ஒரு பெட்டி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அழகாக பெயிண்ட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஆக்கியிருக்கோம். அதை டாய் ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு டாய் ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி வந்து வாங்கிக்கிட்டால் வந்து நம்ம ஈஸியாக வந்துட்டு லாஸ்ட்டாக எல்லாம் வீட்டில் எல்லாமே வந்து போட்டு விட்டுருவாங்க பசங்க. அப்புறம் வந்து எல்லாமே வந்து அப்படியே இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்து இது எல்லாத்தையும் இது உள்ள போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் தூசி ஆகாமல் இருக்கும். ஸோ வீட்லேயே வந்துட்டு அங்கங்கே திங்ஸ் இல்லாமல் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் செட். இது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது. ப்ளஸ் வந்து ரிமோட் ஆப்ரேட்டட். நம்ம வந்து பேட்ரி போட்டு யூஸ் பண்ணோம். பட் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதுவும் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. தென் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜம்பர்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக வந்துட்டு எங்கள் தெரிஞ்சவங்க அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸோ ரிவ்யூவும் நல்லாயிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்களும் ஆர்டர் பண்ணோம். இது அலி எக்ஸ்பிரஸஸில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவும் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சுற்றி விளையாடிட்டு ஜம்ப் பண்ணி நல்லா செம்மையாக ஆட்டம் போடுவான். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஷாப்லேயும் அவைலபிள் வாக்கர். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் நாங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே போடவே மாட்டோம். அது அந்தளவுக்கு வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லா டாக்டர்ஸும் அந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்ட்டு சும்மா வந்து ஒரு வாக், ஒரு ட்ரைனிங்காக ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே யாரும் போடாதீங்க. சில பேர் வந்துட்டு வேலை இருக்கேன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள 1 hour கூட அதில் போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லை. நான் எப்போவுமே வந்து நாங்கள் அந்த கை பிடிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு மானிட்டர் பண்ணிவிட்டு அவன் பின்னாடியே தான் நான் போயிட்டுருப்பேன். அப்படியே விட்டுட்டு குழந்தைய வாக்கரில் விட்டுட்டு பண்ணாதீங்க யாருமே. நம்ம நினைக்காத டைமில் அவங்க திடீர்னு வந்துட்டு கடகடன்னு போய் எங்கேயாவது போய் விழுந்துடுவாங்க, படிக்கட்டுக்கிட்ட போயிடுவாங்க. ஸோ வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். யாராச்சும் வந்துட்டு வாக்கரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் வந்து மானிட்டர் பண்ணணும் பேபிஸை. ஸோ வந்துட்டு இது 5th மந்தில் என் பையன் வந்து சும்மா கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு மேலே நாங்கள் போடவே மாட்டோம். அவன் விளையாடுவான், அதனால் போட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து மித்ரனோட பெரியப்பா வந்துட்டு அவனுக்கு 3rd month அப்போ வாங்கி கொடுத்தாங்க. பட் வந்து அப்போ ரொம்ப சின்ன பையன் அவன். இதில் நாங்கள் சும்மா அப்படி படுக்க வச்சா கூட வந்துட்டு அவன் வந்து இதுலேருந்து ஜம்ப் பண்ணுறதுக்காக அப்படியே இதுலேருந்து வெளியே வரது தான் பார்ப்பான். ஸோ நாங்கள் அப்போ யூஸ் பண்ணல. பட் வந்து இப்போ 1.5 years ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அவனுக்கே வந்து பிடிச்சி அவனே போய் உட்காருவான், அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விளையாடுவான். இது பேர் வந்துட்டு ராக்கிங் சேர்ன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஆகும், மேலே இந்த மாதிரி இதில் அட்டாச்சில் இருக்கும். அங்கே வந்துட்டு அதில் வந்துட்டு நிறைய சவுண்ட்ஸ்லாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், அது பிடிச்சி இழுத்தா. ஸோ அதை வந்து நாங்கள் கழட்டிட்டோம் அவனுக்கு. இதில் வந்து சேஃப்டி பெல்ட் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து பேட்ரி போட்டால் இது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அதுவே வந்து இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஆடும். ஸோ வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் இப்படி நம்ம அமைதியாக இருக்க குழந்தைங்களாம் வந்து நல்லா உட்காந்து விளையாடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து மித்ரன் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்ததுனால வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் கார் வந்து இது. இந்த மாதிரி வந்துட்டு ரிமோட் கார்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஆப்ரேட் பண்ண தெரியாது. ஒரு 3+ ஏஜ்னா வந்துட்டு அவங்க கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ வந்து 1.5 வயசு குழந்தைக்கெலாம் வந்துட்டு அது அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ண தெரியாது. நான் அதனால் வந்துட்டு இன்னும் கொடுக்கல அவனுக்கு. 3+ ஆனதுக்கப்புறம் வந்துட்டு இது கொடுக்கலாம், வச்சு விளையாடுவாங்க பத்திரமா அப்படின்றதுனால அதை நான் அப்படியே யூஸ் பண்ணாமே வச்சுருக்கேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாடா, பை பாய்.